ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரதிபா சமையல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே நம்மளோட ஸ்கூல் டேஸில் சின்ன தீப்பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சு ஒரு பூச்சியை வளர்த்துருப்போம். அதுதான் அழகான வெல்வெட் பூச்சி. அதை பற்றிய விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். மழைக்காலங்களில் பொதுவாக இந்த பூச்சிகள் வெளியே இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இந்த சிவப்பு நிற வெல்வெட் பூச்சிகள் மழைக்கு பிறகு தான் பூமிக்கு மேலே வரும். மழை பெய்யாத நாட்கள்லாம் இது பூமிக்கு அடியில் தான் இருக்கும். பொதுவாக மழைக்காலங்களில் பகலில் சூரிய ஒளி இருக்கும்போது மட்டும்தான் இது சுறுசுறுப்பாக வெளியே வரும். இரவு நேரங்களில் அதோட உள்ளே குழி தோண்டி மண்ணுக்கு அடியில் வாழும். அங்கே தான் இரவு நேரத்தில் இருக்கும். இந்த பூச்சிகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக அதோட உடல் அமைப்பு பட்டு போல் இருக்கும். இதை பட்டுப்பூச்சின்னும் நம்ம சொல்லியிருப்போம் சின்ன வயசில். ஆனால் உண்மையிலே பட்டுப்பூச்சி இது கிடையாது. இதை ரெயின் பக்ஸ், ரெட் வெல்வெட் மைட்ஸ் அப்படின்னும் சொல்கிறாங்க. இது பொதுவாக மண்ணில் இருக்கிற கரையான்கள், பூச்சிகள் இதெல்லாம் உணவாக சாப்பிடும். அது மட்டும் இல்லாமல் இது லார்வா மாதிரி குட்டியாக முட்டையிலிருந்து வெளிவந்த உடனேவே வெட்டுக்கிளி, குளவி, எறும்பு, அந்துப்பூச்சி இந்த மாதிரி பூச்சிகளோட உடம்பில் ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு அதில் இருந்த சாறுகளை உறிஞ்சி உயிர் வாழும். இந்த சிவப்பு நிற வெல்வெட் பூச்சிகளை பறவைகளோ விலங்குகளோ சாப்பிடாது. அதுக்கு காரணம் இதோட உடம்பில் பூஞ்சையிலான ஒரு எண்ணெய் மாதிரியான திரவம் இருக்கான். அது பறவைகள் விலங்குகளுக்கு பிடிக்காது. அதனால் இந்த பூச்சிகளை மற்ற உயிரினம் எதுவுமே சாப்பிடாது. அதோட உடம்புல இருக்கிற மேல் பகுதியை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சில்கியாக இருக்குதுன்னு பார்த்தாலே தெரியும். அதோட அந்த ரெட் கலரும் அந்த வெல்வெட் ஷைனிங்கில் இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பூச்சி பொதுவாக வட இந்தியாவில் சில மருந்துகளாகவும் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பக்கவாதத்துக்கு இது ஒரு மருந்தாக பயன்படுது. இதை வச்சு தயாரிக்கிற மெடிசின் பக்கவாதத்துக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூச்சிகள் மழை பெய்தால் மட்டும்தான் நம்ம பார்த்து ரசிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த வெல்வெட் பூச்சியை பிடிச்சு வைக்கணும்னு நினைக்கல. சின்ன வயசில் விவரம் தெரியாத வயசில் நம்ம இதெல்லாம் தீப்பெட்டிக்குள்ளே அடைச்சி வச்சு அதுக்கு புல்லெல்லாம் பறித்து போட்டு வளர்த்துருப்போம்.
அதை பார்த்து ரசிச்சிருப்போம். ஆனால் வந்து இப்போ வந்து அதை வந்து சுதந்திரமாக அதோட பாதையில் வந்து பார்த்து ரசிக்கிறது தான் அழகாக இருக்குது. நான் சும்மா உங்களுக்கு சின்ன வயசில் இந்த ஞாபகம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சு காமிச்சிருக்கேன். பட் இதை வைக்கல, நம்ம இப்போ வந்து இதை தோட்டத்திலே விட்டுருவோம். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது யூடியூப் சேனலுடன். நன்றி, வணக்கம்.